ஸ்கூல் டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டு ரூமில் செத்த நாளைக்கு படுத்துட்டு அடுத்த டியூட்டிக்கு போகலான்னு பார்த்தா அதுக்குள்ளே ஒரே சத்தம். என்னன்னா அதுன்னு வெளில வந்து பார்த்தா ஒரே புகை மூட்டமாக இருக்குது அந்த சைடில். என்னென்று தான் போய் பார்த்துருண்டா எப்போன்னு நானே கிளம்பி போயிட்டு வரவங்களே. சரின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரே புகையாக இருந்தது, ஒரே சத்தமாக இருந்தது, தூங்கவே முடியல. கிட்டக்க போய் இது என்னென்னு பார்த்தா ஏதோ மிஷின் மாரி இருக்குது, ஓஸ் போட்டு அந்த லாஸ்ட்டில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே புகையாக பனிமூட்டமாக இருந்தது. கிட்டக்க போய் பார்த்தா கம்ப்ரஸர் மிஷினுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சலிச்ச மணல் போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னு செத்த நாளைக்கு புரியாமல் அப்படியே குழம்பிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு ஆள் இன்னொரு மிஷின் பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருந்தார். அதையும் போய் பார்த்தேன். உள்ளார என்னடா இருக்குன்னு போய் திறந்து பார்த்தா சலிச்ச மணலை தூக்கி இந்த மிஷினுக்குள்ளார போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த பாருங்கள், இந்த மிஷின்லேருந்து ஓசி போட்டு கம்பர்சர்லேருந்து ஓசி போட்டு இந்த காம்பவுண்டில் உள்ள பெயிண்டெல்லாம் உரிச்சிட்ருக்காங்க. நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெயிண்டை உரிக்கணும்னா நானும் பெயிண்ட் வேலைக்கெல்லாம் போயிருக்கேன். போட்டு தேய்ச்சி அடிப்போம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பர்சர் மிஷின் வச்சு தான் இந்த பெயிண்டெல்லாம் உரிக்கிறாங்க. ஒரு வேலை மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.